ஜோஹர் பாருவில் ரெசிடென்சி புஞ்சாக் ஆஸ்தின் கட்டுமான தளத்தில் கிரேன் கோபுர ஓட்டுநர் கிரேன் அறைக்குள்ளேயே உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். நேற்று காலை 9 மணி அளவில் தகவல் வந்ததும் தீயணைப்பு மீட்பு படையினர் சம்பவ இடம் விரைந்தனர். 45 மீட்டர் உயரத்தில் கிரேன் கோபுரத்தின் மேலேறி 33 வயது முகமது ஆலிப் இஷாக்கின் உயிரற்ற உடலை கீழிறக்கினர். போலீஸ் விசாரணையில் அவரது உடலில் எந்த காயமும் இல்லை, குற்ற அம்சங்களும் இல்லை என உறுதி செய்யப்பட்டது. சடலம் சவ பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, மறுத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.